ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் வாசம். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல அழுக்கு கரை படிந்த தலகாணியை எப்படி ஈஸியாக வாஷிங் மிஷின்லேயே வாஷ் பண்ணி புதுசு போல் எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தூங்குறப்ப வியர்வை கரை அல்லது தலைக்கு எண்ணெய் வச்சோம் அப்படின்னா பில்லோ கவரை தாண்டி அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே படிஞ்சிருக்கும். நாள் பட்டதுக்கப்புறம் தலகாணி இந்த மாதிரி ஆகிடும். இதை எப்படி ஈஸியாக வாஷிங் மிஷின்லேயே க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வேஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸோ அல்லது பவுலோ ஏதாவது எடுத்துக்கோங்க. வேஸ்ட் கப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் இதில் வேனிஷ் சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ பில்லோஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்கூப் வேனிஷ் எடுத்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடை வாஷிங் மிஷின் இருந்தால் தான் பண்ணணும்னு இல்லை. பக்கெட் வாஷ்க்கும் நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது டாப் லோட், ஃப்ரண்ட் லோட், செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற எனி லிக்விட், எந்த லிக்விட் நீங்கள் வச்சுருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது லிக்விட் இல்லைனாலும் வாஷிங் பவுடர் கூட நீங்கள் சேர்த்து இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல எப்படி கரை படிஞ்சிருக்கு. வியர்வை கரை, எண்ணெய் கரை எல்லாமே இருக்கும் இல்லையா? அது இந்த மாதிரி ஒரு ஸ்காட்ச் பிரைட்டோ அல்லது ஸ்பாஞ்சோ எனிதிங் எது வச்சுருந்தீங்கனாலும் இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்காட்ச் பிரைட்னால் நமக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஸ்காட்ச் பிரைட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே போல் டிப் பண்ணி அதில் நம்ம ரெடி பண்ண லிக்விட் டிப் பண்ணி எந்தெந்த இடத்துல கரை அதிகமாக இருக்கோ அங்கே ஃபுல்லாக இது போல் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பக்கெட் வாஷ் பண்ண போகிறதுனால இது மாதிரி ஃபஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கலர் பில்லோஸ் எது இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒயிட் கலர் பில்லோக்கே என்னென்ன யூஸ் பண்ணி எப்படி வாஷ் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சம்டைம்ஸ் ஒயிட் கலர் பில்லோவில் இந்த ரெட் கலர் வேறு என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்களோ அது போய் கலர் பிடிச்சிக்க வாய்ப்பு உண்டு. அப்போ பில்லோ வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள், நான் இது ஃபுல்லாகவே 2 சைடும் ஸ்க்ரப் பண்ணிவிட்டேன். அடுத்து ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான். நான் இப்போ உள்ளே ஆப்போசிட்டில் இந்த மாதிரி போட்டேன். நிறைய பில்லோ போட்டால் நல்லா வாஷ் ஆகாது. ஸோ 2 பில்லோ மட்டும் பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடித்து சைடாக வர மாதிரி போட்டு வச்சுட்டேன். ஆர்ச் மாதிரி போட்டிருக்கேன். நீங்களும் இதே போல் எந்த வாஷிங் மிஷினாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ டிடர்ஜென்ட் கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறோமோ அதில் எந்த ட்ரேயில் நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அது லிக்விட் ஆர் வாஷிங் பவுடர் எனிதிங் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிஷினை ஆன் பண்ணிடலாம். இல்லைனா ஹாட் வாட்டர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நார்மல் வாட்டர் இந்த மாதிரி சுற்றணும். உள்ள கேப் இருக்கணும், அப்போ தான் அது போகும். நான் டெலிகேட்ஸ் ஆர் சில்க் இருக்கும்ல, ரொம்ப மைல்டாக வாஷ் ஆகும்ல, அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ வாஷ் ஆகி முடிச்சிருச்சு. வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உள்ளே போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் பில்லோ நனையிற அளவுக்கு வாட்டர் எடுத்ததுக்கப்புறம் 2 சுற்று விட்டுட்டு ½ அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் மிஷினை ஆன் பண்ணேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஊற வச்சுட்டு பண்ணிங்கன்னா தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் போகும். பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. ஒரு துளி கூட அந்த கரையோ அழுக்கோ எதுவுமே இல்லை. வாஷிங் மிஷின்லேயே சூப்பராக டேமேஜ் ஆகாமல், ஏன்னா நம்ம செலக்ட் பண்ண ஆப்ஷன் அப்படி டெலிகேட்ஸ் ஆர் சில்க்குங்கிறப்ப 600 400 அந்த ரேஞ்சில் தான் ஸ்பின் ஆகும். ஸோ டேமேஜ் ஆகாது. லைட்டாக ஈரம் இருக்குது. இது அப்படியே நான் பால்கனியில் தான் காய வச்சு எடுத்தேன். கண்டிப்பாக உங்களோட பில்லோ ஃபோம் பில்லோவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். இலவம் பஞ்சு இந்த மாதிரி பஞ்சு பில்லோவெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஃபோம் பில்லோவாக இருந்தால் மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பக்கெட் வாஷ் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா வார்ம் வாட்டர் வச்சு பில்லோஸ் எல்லாம் ½ அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறமே வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமே நல்லா வாஷ் பண்ணி தண்ணி பிழிஞ்சிட்டு கண்டிப்பாக வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.